elements must create a problems. Oh, okay, take care. Be careful. மனோஜ் பிரதர் நல்ல உள்ளம் சொன்னா எங்க இருந்தாலும் கேட்டுக்கும் அக்கா. ஓ அப்படி, சூப்பர். Sing totally tired, but we have to care our motherland. Mm, thank you. தாய் நாட்டை காப்பாத்துறதுக்காக இவ்வளோ இது பண்ணுறாங்களா. Totally tired, but we have to care our motherland. Yes, thank you so much. Thank you, my bottom of my heart. Really, I melted this line. Sing. தாய்நாட்டுக்காக தாய்நாட்டை கேர் பண்ணுறதுக்காக டோட்டலி இதாக தான். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். எங்கடா உட்காந்துருக்க செல்லக்குட்டி? மனோஜ் பிரதர் நான் சொல்லிட்டேன், அவருக்கு கேட்டு இருக்கோம். ஓகே ஓகே, கேட்டா சரி. Single night we have, oh my god, encounter. மனோஜ் ப்ரோ என்ன படம் அக்கா? எது படம் இல்லை அது ஆகஸ்ட் 15th ஜனவரி 26th, அதாவது ரிபப்ளிக் டேவும் இண்டிபெண்டன்ஸ் டேவும் இருக்குல்ல. அப்போ நிறைய இது எப்படி சொல்கிறது, சோசியல் மீடியாவில் அந்த மாதிரி இருக்கும். அதுலேருந்து பாதுகாக்கணும், என்ன பண்ணுறது, தாய்நாட்டை பாதுகாக்கணும்லன்னு சொல்கிறார். நிறைய எதிர்ப்புகள் வருமா அந்த டேஸில். நாளைக்கு குடியரசு தினமா? Hello bro, sing we do duty at night that our citizen lives peacefully. Yes, yes, thank you. மனோஜ் பிரதர் அவர் ஆர்மி அக்கா, அந்த அந்த கேட்டகரி தான். ஆர்டிஓ, அந்த இது ரோட்டில் இருப்பாங்கல்ல, ஆர்டிஓ ஆஃபீஸர். ஸோ அந்த இதில் ரோடு போலீஸாக இருப்பாங்கல்ல, யார் வர்றாங்க போகிறாங்கன்னு கண்காணிக்கிறது அது. மனோஜ் பிரதர் இல்லைக்கா, சிங் ஸோ பை கேட்ஸ் டியூட்டி ஆன். ஓகே, ஸோ வி டூ டியூட்டி அட் நைட் that our citizens lives peacefully. Thank you. We are all salute. As of you. Proud of you. Thank you. Happy Republic Day. So be careful. Take care. பார்த்துருக்கேன் அக்கா. அந்த அது என்ன சொல்கிறது, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இந்த குடியரசு தின விழாவுக்கு கொடியேற்ற வரும்போதெல்லாம் ரோட்டில் நிறைய படைகள் போகும் தெரியுமா. ஃபஸ்ட்டு ஜீப்பு, காரு, அந்த பிளாக் கார்டு, அதுக்கெல்லாம் இதாக போவாங்கள்ல, அந்த மாதிரின்னு நினைக்கிறேன். அவர் நைட் டைமெல்லாம் முழிச்சிட்ருக்காராம், நம்மளோட சிட்டிசன்ஸ் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. நம்மளோட நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்கணும்ல, அதுக்காக நாங்கள் தூங்காமல் நைட் வேலை பண்ணுறோம் அப்படின்றார். செமல்ல. நம்ம இங்கே நிம்மதியாக தூங்குறோன்னா அங்கே நிறைய பேர் நமக்காக எவ்வளோ தியாகங்கள் பண்ணுறாங்க. அவர் ஃபேமிலிக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சான். 500 kilometers தள்ளி இருக்கான். ஸோ அவங்களே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவாராம். காலையில்